அப்பனே முருகா, இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய். இது என் உத்தரவு. மீறின கடுப்பாய். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அது தேவையான பொருட்கள் பார்த்துக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அடுப்பில் தான் செய்ய போகிறோம். அடுப்பு அனுப்போம் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான பிரியாணிக்கு பொருள் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கு, ஏலக்காய் போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவையான அளவு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே தக்காளியும் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புதினா போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேவரட் சிக்கன் போட்டுக்கலாம். கரட்டி விட்டுக்கலாம். சிக்கனில் மசாலா ஊற்றும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தயிர் ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கலர் பவுடர் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு கலர் அதிகமாக இருந்தால் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம், கம்மியாக வேணும்னா லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். கலர் போட்டு போதுமான ஆட் பண்ணிச்சு. அதேமாரி பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி அளவோட ஊற்றிக்கணும். தண்ணி அளவு கிடையாது. நம்ம எவ்வளோ எடுக்குமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நல்லா குக் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான மசாலா எல்லாமே கொதி வந்துச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து இதில் போட்டுக்கலாம். இன்னொரு 10 நிமிஷம் நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆகிடும். எல்லாம் திருப்பிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் ஓப்பன் பண்ணிட்டு லைட்டாக திருப்பி எடுக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஃபுல்லாக பரட்டி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வெந்துட்டுருக்கு. ஒரு 5 நிமிஷம் தான் ஓகே ஆகிடும். க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஃபைனலாக பார்த்தா தொண்டு பார்த்துக்கலாம்.
பக்கா குக்காக இருக்குது. ஸ்மெல்லு வேறு லெவலில் இருக்குது. இந்த புனிதமான காரியத்துல என் பங்கு இருக்கிறோம்னு அடி மனசு பிராண்டதுப்பா. சாப்பிட போகிறோம். நீங்கள் வாங்க சாப்பிட்லாம். பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் பிரியாணி. வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும் மறக்காமல் தட்டி விட்ருங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பை பாய். இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பன தவிர யாரு கன்னத்துல கை வைக்கிற பழக்கம் அடி எனக்கு எப்பயுமே கிடையாது.